பறவைகளுக்கு நாடு, மொழி, தனி உடைமை இப்படின்னு எதுவுமே கிடையாது. எப்படி வாழக்கூடாதுன்றதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற உயிரினமான மனிதர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றிக்க போராடி தோற்று போய் உயிரையும் விடுகிற பறவைகள் இன்னைக்கு உயர்ந்துட்டு தான் இருக்கு. வேடந்தாங்கல் வேடர்களின் கிராமம், மிதக்கும் காடு. ஒரு காலத்தில் பறவைகளை வேட்டையாடுறதை மட்டுமே பொழுதுபோக்காக வச்சிருந்த நிலச்சுவாந்தார்களும் ஆங்கிலேயர்களும் இந்த இடத்தை பயன்படுத்தி வந்தாங்க. நானூறு வருஷத்துக்கு மேலே நடந்த இவர்களின் வேட்டை உள்ளூர் கிராம மக்களோட பல வருட கோரிக்கையால் 1936 நிறுத்தப்பட்டு ஆங்கிலேயர்களால் அதிகாரப்பூர்வ பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரியில் ஆயிரக்கணக்கான பேரிங்டோனியா எனப்படும் செங்கடம்ப மரங்கள் படர்ந்த இந்த இடத்துக்கு அக்டோபர்லேருந்து மார்ச் வரை 10,000 முதல் 20,000 பறவைகள் வரும். ஒட்டுமொத்தமாக ஒரு வருடத்திற்கு 40,000 பறவைகள் வரும். இதில் சில அரிய வகை பறவைகளும் உண்டு. ஆனால் மனிதர்களோட இடையூறால் இந்த எண்ணிக்கை ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சிட்டே வர்றது வேதனையான விஷயம். பறவையெல்லாம் ரசிக்க வராமல் லீவுக்கு வீட்டில் இருக்க முடியாமல் சாப்பாடு பட்டணத்தோடு கிளம்பி வர்றவங்க தயவு செஞ்சு வேடந்தாங்களுக்கு வருவதை தவிர்க்கலாம். வேடந்தாங்களுக்கு வரக்கூடிய பறவைகளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்தது உள்ளூர் கிராம மக்கள் தான். பல வருடங்களாக பட்டாசு இல்லாத தீபாவளி கொண்டாடிய இவர்களும் இந்த பறவைகளை கைவிட்டது தான் மிகப்பெரிய சோகம். சீசன் நேரத்தில் பறவைகளோட எண்ணிக்கை குறைஞ்சதால தீபாவளிக்கு பட்டாசு சத்தம் வேடந்தாங்கல் மற்றும் அதை சுற்றி உள்ள கிராம பகுதிகளில் கேட்க துவங்கிருச்சு. வாழ்விடத்திற்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் இங்கு வரக்கூடிய இந்த உயிரினங்களை பாதுகாக்க முடியலனாலும் பரவாயில்ல, நம்மை போலவே அவர்களுக்கும் இந்த பூமியில் வசிக்க உரிமை உண்டு அப்படின்னு நினைச்சாலே போதும்.
தூக்கி எறியப்படும் போது உன் சிறகை விரித்து பறக்க துவங்கு. இதுதான் இந்த பறவைகள் எனக்கு சொல்லித் தந்த பாடம்.